வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல கிட்ஸோட ஸ்பெஷல் சூப்பரான ஒரு டைமண்ட் சிப்ஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து கோதுமை மாவு 1 கப் போட்டிருக்கிறேன். அது கூட 3 ஸ்பூன் ரவை, கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஓமம் போட்டிருக்கிறேன், சீரகம், இது கூடவே வந்து தேவைக்கேற்ப உப்பு, இது கூட கொஞ்சமாக முருங்கைக்கீரையும் போட்டிருக்கிறேன். சத்துள்ளதான் நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு. இப்போ இதை நல்லா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா பிசைஞ்சு எண்ணெய் போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா ஊற வச்சுக்கிறோம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து சின்ன சின்னதாக இந்த சப்பாத்தி மாதிரியே இதை போட்டு இதுக்கு வந்து கத்தி போட்டு நல்ல டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி மிதமான சூட்டில் எண்ணெயை காய வச்சு அதில் போட்டு எடுத்தோன்னா நல்ல சூப்பரான ஒரு கிட்ஸோட ஸ்நாக்ஸு சூப்பராக ரெடி ஆகிட்டு கோதுமையிலே. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். முருங்கைக்கீரை நம்ம உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. நல்ல ஒரு மொறுமொறுப்பாக காரமாக ஓமம் போட்டிருக்கறனால நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே அளவுகளோட நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ஸ்நாக்ஸு. சேனலுக்கு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.